உடல் எடை குறைக்க நினைப்பவர்கள், ஆரோக்கியமாக சாப்பிட நினைப்பவர்கள் என பலரும் சப்பாத்தி சாப்பிட தொடங்கியுள்ளனர். சப்பாத்தி மாவு அவ்வப்போது பிசைவதற்கு பதிலாக பிசைந்து ஃப்ரிட்ஜில் வைத்து பயன்படுத்துவது பலருக்கும் வழக்கம். ஆனால் அப்படி செய்யும்போது சில விஷயங்களை கவனிக்கவில்லை என்றால் நன்மைக்கு பதில் உடல் நலனுக்கு தீங்கு ஏற்படும். சப்பாத்தி மாவு பிசைந்து காற்று போகும் வண்ணம் சாதாரண பாத்திரத்தில் வைத்து மூடி வைத்தால் மாவு கெட்டுப்போவதற்கான வாய்ப்புகள் அதிகம். அதிலும் மழைக்காலங்களில் லிஸ்டீரியா மோனோசைட்டோஜென்ஸ் என்ற பாக்டீரியா பரவலாக காணப்படும். குறைந்த வெப்பநிலையில் பெருகும் இந்த பாக்டீரியா உணவுப் பொருட்களில் ஊடுருவி காய்ச்சல், தலைவலி மற்றும் வயிற்றுப்போக்கு போன்ற நோய்களை ஏற்படுத்தக்கூடும். எனவே ஃப்ரிட்ஜை சுத்தமாக வைத்துக் கொள்வதோடு மாவை அலுமினியம் ஃபாயில் அல்லது ஜிப்லாக் பேக்கில் போட்டு நன்றாக மூடி ஏர்டைட் கண்டெய்னரில் போட்டு மூடி வைக்கவும். தண்ணீர் அதிகம் ஊற்றி பிசையாமல் அளவாக ஊற்றியிருப்பது அவசியம். மேலும் மாவு பிசைந்த பிறகு லேசாக எண்ணெய் தடவி பிறகு ஃப்ரிட்ஜில் வைக்கலாம். எப்படி இருந்தாலும் 2 நாட்களுக்கு மேல் வைத்து பயன்படுத்துவதை தவிர்ப்பதே சுவை மற்றும் ஆரோக்கியத்திற்கு சிறப்பாக அமையும் என்பதை கவனத்தில் கொள்ள வேண்டும்.